ப்ரீஆம்பிள் பார்த்தீங்கன்னா 7 பைட்ஸோட ஃபீல்டு இருக்கு. 1 பைட் எவ்வளோ பிட்ஸ் ஆகும்? 8 பிட்ஸ். 1 byte is equal to 8 bits. ஸோ பார்த்தீங்கன்னா 7 டைம்ஸ் 8 56 பிட்ஸோடு ப்ரீஆம்பிள் ஃபீல்ட் ஆக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ என்ன பார்க்க போறோம்னா இந்த 1 பைட் ஃபீல்டு 7 பைட்ஸில் இந்த 1 பைட் ஃபீல்டோட ஃபார்மேட் என்ன ஆகும்? அந்த ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் ஒன்ஸ் அண்ட் ஜீரோஸ் இருக்கும். 8 பிட்ஸோட ஆல்டர்னேட் ஒன்ஸ் அண்ட் ஜீரோஸ் இருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் பைட். செகண்ட் பைட் பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஆல்டர்னேட் ஒன்ஸ் அண்ட் ஜீரோஸ் தெரியும். தேர்ட் பைட்ல பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் ஒன்ஸ் அண்ட் ஜீரோஸ். ஸோ இதே மாதிரி 7 பைட்ஸோட ஆல்டர்னேட் ஒன்ஸ் அண்ட் ஜீரோஸ் இருக்கும். சரிங்களா?